ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க போறோம். மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதுல நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 கிட்டத்தட்ட பாதி பார்த்துட்டோம் இல்லைங்களா? நம்ம பக்தி யோகமும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு ராஜவித்யா ராஜகுக்ய யோகம் அதுதான் நம்ம பார்க்க போறோம். மிகவும் ரகசிய அறிவு, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரகசியமான விஷயங்கள். சரிங்களா? பகவத்கீதை ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம் தான். எல்லாருக்கும் அவ்வளவு ஈஸியா கிடைக்காத ஒரு விஷயம். பிராப்தம் வந்து ரொம்ப சுக்குறுத்தி பண்ணியிருந்தாதான். ஏன்னா நம்ம நிறைய அத்தியாயங்களையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நிறைய பாபங்கள்லாம் தொலைஞ்சு நிறைய புண்ணிய காரியங்கள் நம்மளாம் ஈடுபட்டோம் அப்படின்னா மட்டுமே தான் நமக்கு பகவானோட பக்தின்றது நமக்கு தெரியவே வரும். அப்படின்னும் போது நம்மளுக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சத் சங்கம் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு இல்லைங்களா? அப்ப இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட போக்கஸ் எல்லாம் பகவானை பத்தியே, பகவானை அடையும் மார்க்கத்தை பத்தியே வச்சு நம்ம நல்லபடியா பக்தி செல்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுல நம்மளுக்கு நிறைய ரகசியங்கள் பகவான் குறிப்பிட்டிருக்கிறாங்களா? கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது பகவத்கீதையில வந்து ரொம்ப, அதாவது ஒரு முக்கியமான விஷயம், ரொம்பவே உயர்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம அதை ரொம்ப பாதுகாப்பா வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி 9வது அத்தியாயமும் 10வது அத்தியாயமும் ரொம்பவே வந்து என்ன சொல்றது, ரகசியங்களுள் ரகசியம் அப்படின்ற மாதிரி. அப்ப அப்படின்னும் போது அது வந்து அதனாலதான் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கும் இந்த 2 அத்தியாயங்களும். பக்தி யோகமே வந்து ரொம்பவே உயர்ந்தது நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எல்லாமே கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகம் எல்லாமே பக்தி யோகம் பண்ணதுனாலே நம்மளால அடைய முடியும் அந்த தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது பக்தி யோகத்திலயும் வந்து இந்த 9வது அத்தியாயம் 10வது அத்தியாயமும் ரொம்பவே வந்து ரகசியம் அப்படின்றனால அது வந்து நடுவுல இருக்கு. உயர்ந்த ஒரு தாத்பரியத்தை கொண்ட அத்தியாயங்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுல பேரே பாத்தீங்கன்னா அத்தியாயத்தின் பேரு ராஜவித்யா ராஜகுக்ய. ராஜவித்யானா சுப்ரீம் நாலேஜ். சரிங்களா? இருக்கிறதுலே உயர்ந்த, நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? நாலேஜ் நிறைய கெயின் பண்ணிக்கிறோம், வித்தைகள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா சுப்ரீம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உயர்ந்த வித்யை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. ராஜகுக்யம் இருக்குல்ல ரொம்ப ரகசியம். குக்யம்ன்றது ரகசியம், உயர்ந்த ரகசியம் என்ன அப்படின்றத நம்ம இந்த யோகத்துல, இந்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். சரிங்களா? பொதுவா நாலேஜ் அப்படின்னும் போது நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புரிதலுக்காக எப்படி நம்ம தெரிஞ்சுப்போம்னு பாத்தீங்கன்னா சோஷியல் நாலேஜ்னு சொல்லுவோம். அது நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? நியூஸ்லாம் கேட்கிறோம் இல்லைங்களா? அப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் வாசிக்கிறோம். அதனால நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அது வந்து ஒரு தாழ்ந்த ஒரு விஷயமா, அதாவது இருக்கலே தெரிஞ்சுக்கிறதுலயே ரொம்ப என்னது, நாலேஜ்லயே ரொம்ப வந்து அடிநிலையில உள்ள ஒரு விஷயம். ஆனா அதோடய நம்ம எல்லாம் நிறைய பேர் நிறுத்திக்கிறாங்க இல்லைங்களா? மெட்டீரியல் உலகத்துல அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கீங்களா? ஆனா அதை விட உயர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஆயுர்வேதிக் நாலேஜ்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா? இது வந்து எதற்காக பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க நம்ம பார்க்கிறோம். சாதனம், பக்தி சேவை செய்யறதுக்காக பகவானால கொடுக்கப்பட்ட சாதனம் தான் இந்த உடல், சரீரம். அப்படின்னும் போது நம்ம இதை பக்தி சேவைக்கு பயன்படுத்தணும், பகவானை அடையணும்ன்றது. அப்படின்னும் போது இந்த உடலை பராமரிக்கிறதுக்காக நமக்கு என்ன தேவை? ஏன்னா இதுக்கு வந்து நோய்கள்லாம் உண்டு. ஏன்னா 4 வகை ப்ராப்ளங்கள் பாக்குறோம் இல்லைங்களா? பிறப்பு, மூப்பு, முதுமை, நோய் அப்படின்னு. அல்ல அந்த நோய் வந்து இந்த உடலை தாக்கம் அப்படின்னும் போது இதை நம்ம நல்லபடியா வச்சிருந்தாதான் நம்மளால பக்தி சேவையில ஈடுபட முடியும் நல்லபடியா இல்லைங்களா? அப்போ அதற்காக என்ன தேவை? நமக்கு ஆயுர்வேதிக் நாலேஜ் தேவை. அப்ப இதை விட சோஷியல் நாலேஜோட கொஞ்சம் உயர்ந்தது ஆயுர்வேதிக் நாலேஜ்னு பாக்குறோம். அதை விட இன்னும் கொஞ்சம் உயர்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆஸ்ட்ரானமின்னு சொல்லுவோம் நம்ம. ஆக்சுவலா என்னன்னா பாத்தீங்கன்னா இந்த காலங்கள்லாம் குறிப்பிடுறாங்க இல்லைங்களா? திதி எப்போ, என்ன மாதிரி நட்சத்திரம், என்ன மாதிரி இது கிரக அமைப்புகள்லாம் இருக்கு அப்படின்னால நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா இது நம்ம என்ன மாதிரி, என்னைக்கு வந்து நம்ம ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றது, என்னைக்கு ஏகாதசி வருது, இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சா மட்டுமே தான் நம்மளால அதை சரிவர நம்மளால ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? அப்ப இதை விட உயர்ந்தது ஆயுர்வேதிக் நாலேஜை விட உயர்ந்தது ஆஸ்ட்ராலஜி நாலேஜ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சயின்ஸ் நாலேஜ்னு சொல்லுவாங்க. இந்த உலகம்லாம் உருவாகி இருக்கு இல்லைங்களா? இதை பத்தி எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா கிரியேஷன், பகவான் இந்த உலகத்தெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆன்மீக உலகம், ஜட உலகம் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோங்களா? அப்பதான் சயின்ஸ் நாலேஜ்ல வரும். அதை விட உயர்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. சரிங்களா? சுப்ரீம் நாலேஜ் நம்ம சொல்றோம். ராஜவித்யா அப்படின்றது பகவத்கீதை. ஏன்னா ஒரு மனிதன் எப்படி தன்னோட வாழ்க்கையை வாழணும்,
மனிதனோட அல்டிமேட் கான்ஸ்டிடியூஷன் பொசிஷன், நம்மளோட ஸ்திரமான ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றதான். நம்ம எல்லாருக்குமே அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம கிட்ட அன்பை யாராவது காட்டினாலும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே சர்வீஸ் பண்ண ரொம்பவே பிடிக்கும். அன்பை வெளிப்படுத்துறது, அன்பை நம்ம கிட்ட ஒருத்தவங்க அன்பு காமிக்கிறாங்கன்னா அது ஒரு சேவை தான் இல்லைங்களா? அப்ப இந்த ரெண்டுமே நம்ம கிட்ட உண்டு. ஆனா அது இந்த ஜட உலகத்துல நம்ம செய்யும் போது அது என்ன ஆகுதுன்னா, நிறைய இடத்துல தோல்வியில அமைஞ்சிடுது நமக்கு இல்லைங்களா? சில சமயம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபங்கள் வந்துடும் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உண்டு. ஆனா இதே அன்பை பகவான் மேல நம்ம வெளிப்படுத்தணும். இதே சர்வீஸ, அன்பை வெளிக்காட்டும் சர்வீஸ் இருக்குங்களா, அதை பகவான் மேல நம்ம ஈடுபடுத்தும் போது அது உன்னத நிலையை அடையுது. அப்ப இது நம்மளோட இயல்பு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பக்தி தொண்டு செய்யறதுன்றது இயல்பு, அன்பை வெளிப்படுத்துறதுன்றது மனிதர்களோட இயல்பு, ஆத்மாக்களோட இயல்பு. அப்ப அது நம்ம என்ன பண்ணணும், உயர்ந்த பகவான் மேல நம்ம அதை வெளிப்படுத்தணும் அப்படின்றது. அப்படின்னும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப வழிகாட்டியா இருக்கு நமக்கு பகவத்கீதை. அது மாதிரி ஏதோ இருக்குல்ல, உயர்ந்த நாலேஜ், பகவானை அடைய மார்க்கத்தை நமக்கு கொடுக்கறதுனால ராஜ வித்யா அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் ராஜகுக்யம், இதுதான் ரகசியங்களுக்குள் மிகவும் ரகசியம் அப்படின்றது. எல்லாருக்கும் அப்படியே வெளிப்படையா தெரியாது. நிறைய பேர் இருக்கும் இந்த உலகத்துல இல்லைங்களா? அதுல எல்லாருமே பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோமா, அதன் படிக்கு நம்ம வாழ்க்கை வாழ்றோம்னா கிடையாது. நம்ம ஒரு சிலவங்க தான் நம்ம இதெல்லாம் ரொம்ப இன்வால்வ்டா, ரொம்ப ஆர்வத்தோட இருக்கோம் இல்லைங்களா? எவ்வளவு தடவை கேட்டாலும் நம்ம கலுக்காது, எவ்வளவு தடவை நம்மளுக்கு இது தெரிஞ்சுக்கிட்டாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல நம்ம புதுசா கத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது ராஜகுக்ய, மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது ரொம்பவே நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு குடுப்பனையான ஒரு விஷயம். நல்லபடியா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் படிக்க நம்ம வாழ்க்கையை நல்லபடியா வாழணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பிரதிபலிக்கணும். அது அந்த அளவுக்கு பகவத்கீதை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும் போதுதான் அது நம்மளுக்குள்ள இம்ப்ளிமெண்டே ஆகும். அந்த குணங்கள், அந்த செயல்கள், அதாவது சத்துவகுணம், அக்கர்மா, அதுக்கப்புறம் பக்தி, இதெல்லாம் நமக்குள்ளார வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நிறைய கேட்கணும். கேட்க கேட்க நமக்கு அது நமக்குள்ளார நல்லபடியா நம்மளே அறியாம உள்வாங்கி அது நம்ம கிட்ட இருந்து வெளிப்படும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போது மிகவும் ரகசிய அறிவு. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. जय श्री माताजी, हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तथा मह्यं तथा स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरोरुह श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं जाग्रजातं सककनरगुणादान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसखितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सकगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदुते नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यादिदेशतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 8 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனரின் 8 கேள்விகள் அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பிரம்மன்னா என்ன, பழவினை செயல்கள் அதாவது கர்மானா என்ன அப்படின்லாம் அர்ஜுனர் வந்து ஒரு 8 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதாவது அதி ஆத்மா, அதி பூதா, அதி தெய்வா, அதி யக்ஞா எங்கே வசிக்கிறார் அப்படின்றதான் கேட்டிருந்தாங்க. அப்புறம் மரண காலத்தில் பகவானை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணனை நினைவில் கொள்வது அது எப்படின்றதை நம்ம பார்த்தோம். சின்ன வயசுல இருந்தே பக்தி எப்பயும் பகவானை மனதில் நிலைநிறுத்தி பகவான் மேலேயே நம்ம பக்தியை வெளிப்படுத்தும் போது நம்மளால பகவானை நினைவில் கொள்ள முடியும். யோகமிஷா பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்ளுதல், சிங்கிள் பாயிண்டடா, சரிங்களா. அனன்ய பக்தி, அப்புறம் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், அதை நம்ம துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்ற ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். இதுல வந்து துக்காலயம்ன்றது இந்த ஜட உலகம், அசாஸ்வதம் இது வந்து எப்பயுமே நிரந்தரமானது அல்ல அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப பகவானோட உலகம் தான் நித்தியமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டோம். அதுல இந்த மாதிரி எந்த விதமான துன்பங்களும் கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை, நம்ம பகவானை அடையணும்னா அதற்கு ஒரே மார்க்கம் தூய பக்தி மட்டுமே அப்படின்ற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் நேற்றுக்கு நம்ம வந்து கிருஷ்ணரை அடைதல் அதுதான் இந்த அத்தியாயத்தோட ஹெட்டிங்கு. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், இதுல உள்ள விஷயங்களை நம்ம சரிவர கடைபிடிச்சோம் அப்படின்னாலே நம்ம பகவானை அடைய முடியும். என்னன்னா எப்பயுமே பகவானை நம்ம ரிமெம்பர் பண்ணணும். பகவான் எப்பயும் நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னா நம்ம பார்க்கறதெல்லாம் பகவானா தெரியணும் இல்லைங்களா. அதனாலதான் 7வது அத்தியாயத்துல பகவான் சொல்லிட்டாங்க, சித் அச்சித் ரெண்டுமே என்னிலிருந்து வந்தது, என்னை தாண்டி ஒரு உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது அப்படின்றதெல்லாம் பகவான் சொல்லியிருந்தாங்க. அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சரிங்களா, நம்ம ஆத்மாக்களா இருக்கட்டும் இல்லைன்னா அச்சித்து விஷயங்களா இருக்கட்டும் எல்லாமே பகவானோட சம்பந்தப்பட்டது. அப்ப நம்ம தனியா பகவானை நினைவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருமே பகவானோட சம்பந்தப்பட்டவங்கன்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், அதுவும் பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க 7வது அத்தியாயத்துல நீரில் சுவையா இருக்கிறேன் அப்படின்றதான் வந்து பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ரிமெம்பரன்ஸ் நம்மளால என்னன்னா பகவானை நினைவில் கொள்வது என்பது நம்ம மறக்கவே முடியாது. ஒளியே வந்து பகவானோட தேஜஸ்ல இருந்து வந்ததுதான். நம்ம ஒரு வெளிச்சத்தை பாக்குறதுனால அது பகவானோட தேஜஸ். அப்ப பகவானோட அரவணைப்பை நம்மளால உணர முடியுது இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம எப்பயுமே அதே மாதிரி பகவானோட ஃபார்ம் ரூபம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அழகா இருப்பாங்க. எப்பயுமே 16 வயசுல ரொம்ப சுந்தரமான ரூபத்துல இருக்காங்க இல்லைங்களா. அப்ப அதை நம்ம மனசுல நல்லா நிலைநிறுத்தி நம்ம தியானிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் நிறைய இது லீலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் குணங்கள், அப்புறம் நாமம், இதெல்லாம் மனசுல நம்ம எப்பயும் நிலைநிறுத்த நம்மளுக்கு அந்த பழக்கம் வரும். அப்படி பழக்க நம்மளுக்கு என்ன ஆகும், பக்தி செயல் நம்மளால நித்தியமா ஈடுபட முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு கடைசி காலத்துல பகவானோட நினைவு அவசியம் பகவானே ஏற்படுத்துவாங்க. நம்ம வந்து தனியா அதுக்காக பிரத்யேகமா ஏதாவது ஒரு பயிற்சி பண்ணுமா கிடையாது. நம்ம நித்தியமா பகவானுக்கு பக்தி சேவை பண்ணோம்னா பகவான் அந்த எண்டிவரை பார்ப்பாங்க, அதுல இருந்து நமக்கு நினைவில் வரும் அப்படின்றதாங்க தாத்பரியம். இன்னைக்கு நம்ம 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம், அதுதான் வந்து 9.1 9.10 வரைக்கும் ராஜவித்யா ராஜகுக்யம் அதுல நம்ம பார்ப்போம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள், அது வந்து சத்ததம் கீர்த்தி என் தோமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பிரத்யேக பக்தியின் இனிமை, மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப பக்தின்றது ரொம்ப இனிமையான ஒரு விஷயம். நம்ம அன்பை வெளிக்காட்டுறது இல்லைங்களா. அன்பை வெளிக்காட்டுறதுன்னு போது நம்மளுக்கு அது ஒரு கசப்பான ஒரு விஷயமா இருக்காது. நம்ம ஃபேமிலியில நம்ம அதெல்லாம் வெளிப்படுத்துறோம் இல்லைங்களா. நம்ம குழந்தைகள்கிட்ட அவங்கள ஏதாவது எதிர்பார்க்கிறோமா, இன் ரிட்டர்ன் நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு அவங்க நமக்கு திரும்பி இதெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு ஏதாவது கால்குலேட் பண்றோமா, இல்ல. அன்பை நம்ம அவங்களுக்கு முழுமையா 200% நம்ம வெளிப்படுத்துறோம். அதுவும் சந்தோஷத்தோட, அவங்க நம்மளுக்கு செய்வாங்களோ செய்ய மாட்டாங்களோ ஆனா நம்ம வெளிப்படுத்துறோம் இல்லையா. அதே மாதிரி ஒரு நம்பிக்கையோட நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல நம்ம பக்தியை வெளிப்படுத்தணும். அது ஒரு இனிமையான ஒரு விஷயம். பக்தின்றது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது, இனிமையான ஒரு விஷயம். அது அப்ப பிரத்யேக பக்தியின் இனிமை பத்தி எல்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு நம்ம இந்த அத்தியாயத்துல அப்படிதான் பார்க்கிறோம். மாதாஜி 9.1 ஸ்லோகம். माताजी, ओम श्री परमात्मने नमः।
अथ नवमोऽध्यायः राजविद्या राजगुह्ययोगः श्रीभगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षयसे शुभात्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இது இந்த ஒரு விஷயமும் பகவான் வந்து எப்படி பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் வீற்றிருக்கிறேன் அப்படின்றத பகவான் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா? அது மாதிரி பொறாமை அப்படின்ற விஷயத்தையும் பகவான் வந்து நிறைய இடத்துல குறிப்பிட்டுட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து கிருஷ்ண பக்தியில வந்து இந்த ஒரு விஷயம் இருந்ததுன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ப்ராக்ரஸ் பண்ண முடியாது. அதனால இங்க என்ன சொல்றாங்க, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க. சரிங்களா? எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, நம்ம இந்த ஜட உலகத்திலிருந்து லிபரேஷன் மோட்சம் அடையணும் இல்லைங்களா? அப்ப என்ன விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, என்ன நாலேஜ் கெயின் பண்ணா நம்மளால விடுதலை அடைய முடியுமோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை, இருக்கலே மிகவும் உயர்ந்த நாலேஜ் இல்லைங்களா? நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம், எதற்காக இங்க கஷ்டப்படுறோம், எதற்காக இங்க இருக்கோம் அப்படின்லாம் தெரியவே இல்லை. யாரு உருவாக்குனாங்க இல்லைங்களா? காரணமே தெரியாம திணறிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்ப பகவத்கீதையில நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாவே புரிஞ்சிருது, பகவான் யாருன்றது தெரிஞ்சிருது, பக்தி சேவை பண்ணணும்னா தெரியுது. அப்ப இந்த மாதிரி மிக விடுதலை, துன்பங்களிலிருந்து விடுதலை அடையறதுக்கான மார்க்கம் நமக்கு தெரிய வருது. அப்ப அப்படிப்பட்ட மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.2 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. நமஸ்தே மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும். நம்ம என்னாவது ஒரு விஷயம் கத்துக்கணும், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுலயே உயர்ந்த விஷயம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. சரிங்களா? கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களுக்குள் மிகவும் ரகசியமானதும். ஒரு ரகசியம் அப்படின்னு இருக்கு அப்படின்னா இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல உயர்ந்த ரகசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. சரிங்களா? மிக தூய்மையானதும், ரொம்பவே தூய்மையானது. பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே தூய்மையான ஒரு விஷயங்கள். அப்ப தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வு அப்படின்றது என்னது, நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது இல்லைங்களா? அதாவது நாலேஜ்ல வந்து பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்னு ஒண்ணு, மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்னு சொல்லுவோம். கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ரொம்பவே ரகசியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நான் உடல் அல்ல ஆத்மா. ஏன்னா இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்போ அதுல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் இல்ல, இந்த உடல் வந்து நித்தியமானதல்ல, இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் நித்தியமானதல்ல, இந்த ஜட உலகம் நம்மளுக்கு நிரந்தரமானது அல்ல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மாதான் நித்தியமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறீங்களா, இன்னும் அழியாதது அப்படின்றது. அப்ப அதுதான் வந்து கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இது நம்ம எப்ப பார்ப்போம், பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கும் போது பாக்குறோம். அதுக்கப்புறம் பகவான் யாரு நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அதுதான் வந்து மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். சரி, ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மாவோட நிலைப்பாடு, அப்புறம் நம்ம யாரை வந்து நம்ம வந்து அடையணும், இதெல்லாம் உருவாகி இருக்கு, ஆத்மா இருக்கும் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் உருவாக்குனது யாருன்றது நம்மளுக்கு தெரிய வரணும் இல்லைங்களா? அப்போ அது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு பகவான் அப்படின்னு தெரிய வருது இல்லைங்களா? அதுதான் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதையும் பகவத்கீதையில நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரையும் உருவாக்குனது பகவான் தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி ஆத்மா இருக்கு, பகவான் இருக்காங்க, இவங்க 2 பேருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா நித்திய பாகவத சேவையா. சரிங்களா? எப்பயுமே நம்மள என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி தொண்டுல ஈடுபடணும் அப்படின்றது. ஏன்னா பகவான் விபு, எல்லா சக்திகளும் நிரம்ப பெற்றவங்க இல்லைங்களா? முழுமையானவங்க அவங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம கிட்ட குறைகள் உண்டு அப்படின்னும் போது ஜீவாத்மாவோட நிலைப்பாடுன்றது சச்சிதானந்த ஸ்வரூபம். ஆனா வந்து பகவானும் நம்மளும் ஒன்னா கிடையாது. பகவான் விபு, நம்ம அணு அப்படின்றது. பகவான் அன்லிமிட்டெட், எல்லா விஷயத்திலும் அவங்களுக்கு சுதந்திரம் உண்டு, ஸ்வராட், இண்டிபெண்டன்ட். ஆனா நமக்கு அந்த மாதிரி ஒரு சுதந்திரம் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? நம்ம எப்பயுமே ஒரு கட்டுக்குள்ளதான் இருக்கிறோம். அப்படின்னும் போது நம்ம இந்த நிலைப்பாடெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம், நம்ம ஜீவாத்மாவை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், ஆத்மா உடல் அல்ல ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம், பகவானுக்கு நித்தியமான பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்ப தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பகவத்கீதையில் நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? எனவே இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும்.
அப்போ நம்மளோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுணர்வை தெரிஞ்சுக்கிறது. இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை. இது அழிவற்றதும், எப்பயுமே இது வந்து அழியாதது. சரிங்களா? நித்தியமானது. பகவானோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அழியாதது. பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது வந்து ஏதோ கஷ்டப்பட்டு நம்ம செய்வோமா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்னா கிடையாது. ஏன்னா பக்தி இல்லைங்களா, அன்பின் வெளிப்பாடு. அதை நம்ம எப்படி செய்வோம்? நம்ம பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவத்கீதை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம கல்வியின் அரசன், எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். மிகவும் தூய்மையானது, தன்னுணர்வு அனுபவத்தை நேரடியாக அளிப்பதுன்றது தெரிஞ்சுக்கிறோம். தர்மத்தின் பக்குவ நிலை, நம்ம செயல்கள் எப்படி இருக்கணும், குணம் எப்படி இருக்கணும், எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப தர்மத்தின் பக்குவ நிலையாக இருக்கு. இது அழிவற்றது, எப்பயுமே அழியாதது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது. ரெகுலேட்டட் லைஃப நம்ம பக்தி தொண்ட பேரின்பத்தோட நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.3 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अष्टप्रधान पुरुष धर्मस्यास्य परन्तप अप्राप्य मां निवर्तन्ते मृत्यु संसारवत्मनि। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அப்ப இப்படிப்பட்ட பக்தி தொண்டுல நம்பிக்கை இல்லாம, பகவத்கீதையிலயோ பகவான் மேலயோ சாஸ்திரத்தின் மேலயோ நம்பிக்கை இல்லைன்னா யாரு மார்க்கம் காமிப்பாங்க? நமக்கு கிடையாது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு வழி தெரியாமலே இந்த பிறப்பு சுழற்சியில நம்ம மீண்டும் மீண்டும் இருப்போம். அதுதாங்க தாத்பரியம். அப்ப இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. பகவத்கீதை பகவான் சாஸ்திரத்தை நம்பினால் மட்டுமே நம்மளுக்கு வழி தெரியும், பகவான் யாருன்னு புலப்படும். அப்பதான் நம்ம பகவானை அடைய முடியும். அதுல எதுலயும் நம்பிக்கை இல்லைன்னா நம்மளால பகவானை அடைய முடியாது. திரும்ப இந்த பிறப்பு சுழற்சியில தான் நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி ஸ்லோகம் பாகவதம் 7.5 23. Yes, Mataji. Jai Shri Mataji, Hare Krishna. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी. प्रह्लाद उवाच श्रवणं कीर्तनं विष्णो स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्यम् आत्मनिवेदनम्। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ல, சர்வீஸ் பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா பக்தி சேவையில ஈடுபட்டா மட்டுமே பகவானை அடைய முடியும். அப்ப எப்படிலாம் நம்ம பக்தி சேவையில ஈடுபடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகலாதர் மகாராஜ் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது கேண்டோல 5வது அத்தியாயத்துல 23வது ஸ்லோகமா இதை கொடுத்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 9 வகையான பக்தி பாதை. நம்ம வந்து பகவான் எப்பயுமே நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்தையே கொடுத்து இதையே நீ செய்யணும்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லாத்துலயும் வெரைட்டிஸ். சரிங்களா? அவங்களோட நம்ம இப்ப வந்து உறவு உண்டு நம்மளுக்கு ஏற்கனவே. பகவானுக்கும் நமக்கும் ஏற்கனவே ஒரு ஆத்ம பந்தம் உண்டு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உறவு தானா? கிடையாது. எத்தனை இருக்கு அதுல? சாந்த ரசம் இருக்கு, வாத்சல்ய ரசம் இருக்கு, தாசிய ரசம் இருக்கு, மாதுரிய ரசம் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி சாக்கி ரசம்லாம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி 5 உறவுகள் உண்டு நமக்கு பகவானோட. அதாவது 5 வகையான உறவுகள் உண்டு. நம்ம அதுல என்ன விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். மோட்சமும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மோட்சம் தானே? கிடையாது. 5 வகையான மோட்சம் இருக்கு. அது மாதிரி டிவோஷனல் சர்வீஸும் ஒரே ஒரு பாதை விஷயமா தான் நம்ம பண்ண முடியும்னா கிடையாது. அதுலயே என்னது? பகவான் நமக்கு நிறைய வெரைட்டிஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? எது பிடிச்சிருக்கோ அதை செய். ஆனா வந்து பக்தி சேவையில் ஈடுபட்டு என்ன வந்து அடைஞ்சிடு. அவ்வளவு காருண்யம் நம்ம மேல. எப்படியாவது இந்த ஜீவாத்மாக்கள் நம்ம கிட்ட வந்துட மாட்டாங்களா? இந்த ஜட உலகத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, இதுல இருந்து வெளியில வந்துட மாட்டாங்களா அப்படின்னு அந்த ஒரு எண்ணம், அது காருண்யம் குணம் இருக்கு இல்லைங்களா? அதான் பகவானோட குணங்களை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது நிறைய 9 வகையான பக்தி தொண்டு இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நிலைப்பாடு ஸ்ரவணம் அப்படின்றதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேட்கறது. நிறைய பகவானை பத்தி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம வந்து நிறைய கேட்க என்ன ஆகும்னா, நம்ம 7வது அத்தியாயத்துல பார்த்தோம்னா, கேட்கறதுனால என்னென்ன பலன்கள், யாருக்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்னு நம்மளுக்கு அந்த அறியாமை போகும், பக்தி நல்லபடியா நமக்கு வளரும், ஞானம் வளரும், அதே மாதிரி நம்மளுக்கு பக்தியும் நல்லபடியா வளரும் அப்படின்னு. அப்ப கேட்கறதும் பகவான் கிட்ட இருந்து இல்லை, பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து கேட்கணும்ன்றதுலாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கேட்கணும். அதுதாங்க தாத்பரியம். அப்படின்னும் போது இங்க நம்ம எக்ஸாம்பிளா யாரை பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜரை நம்ம பார்க்கிறோம். பரீட்சித் மகாராஜருக்கு 7 நாட்கள்ல
மரணம் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட போயிட்டு என்ன நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க இல்லைங்களா. வேற எந்த விதமான ஜட ஆசைகளுமே இல்லை. அப்போ அவங்களுக்கு அவங்க ஒரு ராஜாவா இருந்தாலும் வேற எந்த ஆசைகளும் இல்லாம என்ன பண்றாங்க, சுகதேவ் கோஸ்வாமிகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு பகவான் அடை மார்க்கத்தை கேட்கறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி அதுவும் எப்படி கேட்கறாங்க, ரொம்ப அப்சார்ப்டா கேட்கறாங்க இல்லைங்களா. எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம முழுமையா முழு ஆர்வத்தோட அப்படி கேட்கறாங்க. அப்படின்னும் போது அந்த மாதிரி முறையில நம்ம கேட்கறது அப்படின்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் டிவோஷனல் சர்வீஸ். அப்புறம் கீர்த்தனம், நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோமோ அதை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். சரிங்களா. இப்ப பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமி பாகவதத்தை நல்லபடியா யார்கிட்ட இருந்தெல்லாம் கேட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் கிட்ட இருந்து, அப்புறம் வேதவியாசர் கிட்ட இருந்தெல்லாம் நல்லபடியா கேட்டாங்க, பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருந்து. அப்ப அதை என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாருக்கும் அதை கொடுத்தாங்க, பரீட்சித் மகாராஜருக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி நம்ம என்னெல்லாம் பகவானை பத்தி, பகவானோட லீலைகள், குணங்கள், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். பஜன் மூலியமா கொடுக்கலாம், சரிங்களா, கீர்த்தன்கள் மூலியமா கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய இல்லைன்னா இந்த மாதிரி கிருஷ்ண கதா, இந்த மாதிரி பகவத்கீதை பாகதம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கொடுக்கும்போது அது கீர்த்தனம் ஆகும். அதுவும் ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். பேசுறதுக்கு யாருக்கு ரொம்ப விருப்பமோ அவங்க என்ன பண்ணலாம், கீர்த்தனம் பண்ணலாம். கேட்கறதுக்கு யாருக்கு ரொம்ப விருப்பமோ அவங்க கேட்கலாம். சரிங்களா. அந்த மாதிரி. அப்புறம் ஸ்மரணம் அப்படின்றது என்னன்னா, எப்பயும் பகவானை மனசுல நிலை நிறுத்துறது. இந்த மனம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து கொஞ்சம் விட்டாலும் தேவையில்லாத விஷயத்திலேயே அது ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. நம்மளுக்கு சஞ்சலத்தை கொடுக்குற விஷயங்களே ஈடுபடும். அப்படிப்பட்ட மனத்தை நம்ம என்ன பண்ணலாம், நல்ல பாதையில நம்ம திருப்பணும். அப்படின்னும் போது நித்தியமா பகவானோட குணங்கள், லீலைகள் இதெல்லாம் நம்ம நினைக்க நினைக்க நம்மளுக்கு மனம் என்ன ஆகும், அது ஸ்மரணம், பகவான் நினைவிலே இருக்கும். பகவானோட பாதத்தை எப்பயுமே மனசுல நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கலாம் நம்ம. சரிங்களா. திருப்பாதத்தை. அப்ப வந்து இன்னொன்னு என்ன அப்படி பாத்தீங்கன்னா, பாத சேவனம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட பாதங்களுக்கு சேவை பண்றது. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து சுகதேவ் கோஸ்வாமி பார்ப்போம் கீர்த்தனத்துக்கு. அப்புறம் ஸ்மரணம், அதுக்கு வந்து பிரகலாத் மகாராஜர். சரிங்களா. அம்மாவோட கருவில் இருக்கும்போதே நாரத முனி அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, உபதேசங்கள் கொடுத்தாங்க. அப்ப அவங்க அதை அப்படியே நல்லபடியா கேட்டு அதை என்ன பண்ணாங்க, ஸ்மரணம் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. வாழ்நாள் முழுக்க அவங்க பகவான் மேல அசைக்க முடியாத பக்தியோட இருந்தாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பாத சேவனம், அதுக்கு வந்து மகாலட்சுமியை நம்ம உதாரணமா பார்க்கிறோம். சரிங்களா. எப்பயும் அவங்க என்ன பண்ணாங்க, பகவானோட பாதத்துக்கு சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட பாதங்களுக்கு அர்ச்சனைகள் பண்ணலாம். சரிங்களா. அந்த மாதிரி நம்ம சேவைகளை நம்ம பண்ணலாம். அப்புறம் அர்ச்சனம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, பிருத்து மகாராஜர். சரிங்களா. நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கோ, நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் உண்டு இல்லைங்களா. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை அர்ச்சிக்கும் விதத்துல நம்ம ஈடுபடுத்தணும். பிருத்து மகாராஜர் வந்து அவங்க கிட்ட இருந்த செல்வங்களை எல்லாம் என்ன பண்ணாங்க, வர்ஷிப் அதுல வந்து அவங்க வந்து உபயோகிச்சாங்க அப்படின்றதாங்க. சரிங்களா. அப்ப அர்ச்சனம் அப்படின்றது. அப்புறம் வந்து நம்ம கிட்ட நிறைய, இப்ப நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடுறோம் இல்லைங்களா, நிறைய 3 வேளை சாப்பிடுறது தாண்டி அப்புறம் சும்மா அப்பப்போ கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்போம் இல்லைங்களா. அப்ப இவ்வளவு நம்ம எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும், அதே மாதிரி பூக்கள் இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி சில சமயம் பணம் நிறைய இருந்ததுன்னா, அப்ப அதே மாதிரி நிறைய என்னென்ன விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ணணும், பகவானோட சேவைக்கு நம்ம கொண்டு வர்றது அர்ச்சனம். அதுக்கப்புறம் வந்து வந்தனம்ன்றது பிரேயர்ஸ். அக்ரூரர் அவங்கள வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். அவங்க வந்து கம்சரோட ராஜ்யத்துல இருந்தாங்க அவங்க. சரிங்களா. அப்போ அவங்களுக்கு கிருஷ்ணன் மேல அலாதி அன்பு, அவங்கள பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா கம்சன் கிட்ட வேலை பார்த்ததுனால அவங்களால தைரியமா போக முடியல. அப்படி இருக்கும்போது இது கிருஷ்ணருக்கு எப்பயுமே கிருஷ்ணருக்கு தான் மேல ஒருத்தவங்க அன்பு வச்சிருந்தாங்கன்னா அதை எப்படியாவது அவங்க கிட்ட கூப்பிட்டுப்பாங்க. சரிங்களா. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு கம்சனையே வந்து அதாவது கிருஷ்ணரை வந்து மதுரால இருந்து துவாரகாவுக்கு பிருந்தாவனத்துல இருந்து மதுராவுக்கு கூட்டிட்டு வரணும். அதுக்கு யாரை வந்து அவங்க அனுப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்ரூர் அவங்கள அனுப்புறாங்க. சரிங்களா. கம்சன் அப்ப என்ன பண்றாங்க, அக்ரூர் உடனே சந்தோஷம் தாங்க முடியல. ஸ்டார்ட் பண்ணதுல மதுராவில இருந்து விருந்தாவன் போற வரைக்கும் நிறைய பிரேயர்ஸ் சொல்லிக்கிட்டே போறாங்க. சரிங்களா. பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டு அவங்களோட குணங்கள், லீலைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க எங்க பிருந்தாவனத்துல எப்படி எல்லாம் அவங்க இருப்பாங்க, எங்கெல்லாம் அவங்க பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நடந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் நினைச்சுக்கிட்டே பிரேயர் சொல்லிட்டே போறாங்க. அப்ப வந்தனம் அப்படின்றது. தாசியம் அப்படின்றது வந்து ஹனுமான். அவங்க என்ன பண்ணாங்க, ராமருக்கு உதவிகள் பண்ணிட்டே இருந்தாங்களா, உதவிகள் இல்ல சர்வீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க இல்லைங்களா. பகவான் கூடவே இருந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்து செஞ்சாங்க. அது தாசியம். அப்புறம் சாக்கியம் அப்படின்றது நட்பின் உறவு. சுதாமாவை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனனை எடுத்துக்கலாம். சரிங்களா. இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, பகவானோட சாக்கிய உறவோட இருந்தாங்க. அப்ப அது ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். சரிங்களா. அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆத்ம நிவேதனம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா. இது என்னன்னா கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பலி மகாராஜரை நம்ம உதாரணமா நம்ம பார்ப்போம்.
அவங்க என்ன பண்ணாங்க, 3 அடி மண் கேட்டாங்க. வாமனனா பகவான் வந்து குட்டியா. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லி கொடுத்துடுறாங்க. அவங்களுக்கு தெரியும் பகவான் தான் அது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அவங்க வந்து கொடுத்துடுறாங்க. சுக்ராச்சாரியர் தடுக்கும்போது கூட வேண்டாம் அப்படின்னு அதாவது சுக்ராச்சாரியரோட வார்த்தையை கேட்காம 3 அடி மண் கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, திரிக்ரமனா அவதாரம் எடுத்து உயர்ந்து என்ன பண்ணுவாங்க, பூமி ஆகாயம் ஒரு பாதத்தை வச்சுட்டு 3வது அடி மண் வேணுமே அப்படின்னு சொல்லும்போது பலி மகாராஜன் என்ன பண்றாங்க, தன்னையே பகவானுக்கு சமர்ப்பிக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் ஆத்ம நிவேதனம், கம்ப்ளீட் சரண்டர். அதாவது நம்மளோட மனம் முழுக்க பகவான்கிட்ட சரணம் அடையிறது, நம்மளோட செயல்கள் பகவான்கிட்ட சரணம் அடையிறது, நம்மளோட வார்த்தைகள் பகவானுக்காக சரணம் அடையிறது. இதுதான் வந்து கம்ப்ளீட் சரண்டர்ன்னு சொல்லுவோம், ஆத்ம நிவேதனம். அப்போ இந்த மாதிரி 9 வகையான பக்தி இருக்கு சரிங்களா. இதுல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பக்திக்கு ஒருத்தவங்க நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தோம். இதுல எல்லா வகையான டிவோஷனல் சர்வீஸையும் யார் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜர் பண்ணாங்க. இதுல உள்ள எல்லாமே ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சன மந்தனம், தாசியம் சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இது எல்லாமே அம்பரீஷ் மகாராஜர் நல்லபடியா பண்ணாங்க. இது தாண்டி அவங்களோட அங்கங்களையும் சரிங்களா, கைகள் கால்கள் இதெல்லாம் அவயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாமும் அவங்க பக்தி சேவையில ஈடுபடுத்தினாங்க. அப்ப அவங்கள அதனாலதான் ரொம்ப உயர்ந்த ஒரு டிவோட்டியா வந்து நம்ம பார்ப்போம் சரிங்களா. அந்த மாதிரி வந்து நம்ம பார்க்கிறோம். இதுல நம்மளும் என்ன பண்ணணும், இதுல ஏதாவது ஒண்ணு ஃபர்ஸ்ட் நிலைப்பாட்டுல வந்து ஸ்ரவணம் சரிங்களா. நிறைய கேட்டுட்டே இருந்தோம்னாலே மற்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நல்லபடியா புரிய வந்துடும், பகவானோட குணங்கள் லீலைகள்லாம். அப்ப நம்மளால இன்னும் அதிகப்படியில ப்ராசஸ் பண்ண முடியும். இப்ப சாண்டிங் பண்ணோம் அப்படின்னா கூட அது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், மந்திரத்தை உச்சரிக்கிறோம் இல்லைங்களா. கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நம்ம வந்து கீர்த்தனம் பண்றோம் இல்லைங்களா. அப்போ அது நம்ம என்ன பண்ணணும், ஸ்ரவணம் கேட்கணும், அந்த அச்சரத்தை நம்ம கேட்கணும். கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மனசுல பகவானோட திருப்பாதத்தில் பகவானை நம்ம நினைவுல கொள்ளணும் சரிங்களா. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது, சாண்டிங் பண்ணும்போது நம்மளால இந்த 3 டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்மளால நல்லபடியா பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கலியுகத்தோட தர்மமும் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது இல்லைங்களா. அப்ப இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். அவங்கதான் முழுமையான ஞானம் பெற்றவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரகலாத் மகாராஜர் குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. மத்தாஜி 9.4 ஸ்லோகம். ராமகிருஷ்ணன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா, இந்த ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா? மயா தத்தம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தம் ருத்தினா மத் சதானி சர்வ பூதானி நா சமேன் தஸ்வே அவஸ்திதா. ஹரே கிருஷ்ண ஹரே பிரபுஜி. கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு நான் என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. அதாவது ரகசியங்களுக்குள் மிகவும் ரகசியம் பார்க்கிறீங்களா. பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். இதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தில் சரிங்களா, இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் போட்டு நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்க முடியாது, பக்தி சேவைகளை மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். அப்படின்போது நான் இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அதாவது அந்த ஜட உலகத்தை அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் சொல்லுவோம், உருவம் இல்லாம இருக்கிறது அப்படின்றத ஜட உலகம் சொல்றோம் இல்லைங்களா. இந்த ஜட உலகத்தை பகவானோட உருவத்துல மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட விஸ்வரூபம் தான் அதற்கான விஷயம். அதே பகவானோட விஸ்வரூபத்தில் நம்ம என்ன பண்றோம், இந்த ஜட உலகத்துல எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அப்ப விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவாத்மாக்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. எல்லாமே இந்த ஜட உலகத்தில் உள்ள அனைத்தும் யார்கிட்ட இருக்கு, பகவான் கிட்ட இருக்கு. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன். ஜட உலகத்தில் ஒரு பகுதியா பகவான் இருக்காங்களான்னா கிடையாது சரிங்களா. அவங்க என்ன பண்றாங்க, அதை விட வேறுபட்டு அவங்களோட இந்த மாயை, அதாவது ஆன்மீக சக்தி இருக்கு இல்லைங்களா, அதால என்ன பண்றாங்க, யோக மாயான்னு சொல்லுவாங்க, அதால மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 9.5 9.6 ஸ்லோகங்கள். ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அச மத்ஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம் பூதபுரும் நச பூத சிதோ மமாத்மா பூத பாவனா யதா காஷசிதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத் சதானி யூபதாரயா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் இன்னில் நிலை பெற்றிருக்கவில்லை சரிங்களா.
எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. படைக்கப்பட்டது எல்லாம் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கிறது. சரிங்களா? எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். அதாவது இது எல்லாமே நம்ம பகவானுக்குள்ளார அடக்கமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா பகவான் நம்மளுக்குள்ளார அதாவது இந்த ஜடத்தில் ஒரு பகுதியா அப்படின்னு பார்த்தா இதுல ஒரு பகுதியான்னு பார்த்தா கிடையாது. சரிங்களா? இது எல்லாமே ஜட உலகம் எல்லாமே பகவானோட விஷ்ணு ரூபத்துக்குள்ளார அடக்கம், பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தில் உள்ளதோ, சரிங்களா? எப்பயுமே அதாவது ஆகாயத்தை சுத்தி என்ன இருக்கு, எப்பயுமே ஆகாயம் முழுக்க என்ன பரவி இருக்கு, காற்று இருக்கு இல்லைங்களா? அதே போல படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அச்சிந்த பேத அபேத தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகின்றது அப்படின்றத பார்க்கணும். அதாவது நம்ம இஸ்கான்ல இப்ப ஃபாலோ பண்றதுன்றது இந்த தத்துவம் தான். சரிங்களா? நிறைய தத்துவங்கள் உண்டு இல்லைங்களா? அதுல அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை தான் இஸ்கான்ல பிரம்ம சம்பிரதாயத்துல ஃபாலோ பண்றது. இது யார் நமக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சச்சிதானந்த ஸ்வரூபம் இல்லைங்களா? பகவானும் சச்சிதானந்த ஸ்வரூபம், ஜீவாத்மாவும் சச்சிதானந்த ஸ்வரூபம். வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் விபு, நம்ம அணுன்றது. அதுக்கு ஒரு உதாரணத்தோட நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல் இருக்கு இல்லைங்களா? கடல் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் இல்லைங்களா? அதுல இருந்து ஒரு துளி தண்ணீர் நம்ம எடுக்கிறோம், ஒரு சின்ன ஒரு கப்ல கொஞ்சம் தண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கடல்ல உள்ள அதே குவாலிட்டி தான் இந்த தண்ணீர்லும் இருக்கும். கடல் தண்ணி எப்படி உப்பா இருக்கோ அதே மாதிரிதான் இந்த நம்ம எடுத்த அந்த கடல்ல இருந்து எடுத்த ஒரு துளி தண்ணியும் உப்போட இருக்கும், அதே சுவையில தான் இருக்கும். ஆனா கடல் தண்ணீரும் இந்த நம்ம கொஞ்சமா வச்சிருக்கிற தண்ணீரும் ஒரே அளவான்னு பார்த்தா கிடையாது. அது பிரம்மாண்டம், இது ஒரு அணு அளவுக்கு தான் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வித்தியாசம். சுவையில ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா கடல் அளவு ரொம்ப பிரம்மாண்டம், நம்ம கிட்ட உள்ள தண்ணீர் ரொம்பவே சிறிதளவு இல்லைங்களா? அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த உதாரணத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். அது மாதிரி பகவானை ஒரு நெருப்பு பிழம்போட நம்ம கம்பேர் பண்ணலாம். அந்த நெருப்பு துகள்கள் அதுல இருந்து வருது இல்லைங்களா? அது ஜீவாத்மாக்கள் அப்படின்னு. அப்போ நெருப்புல உள்ள அதே வெப்பம் தான் அந்த துகள்கள்லயும் இருக்கும். ஆனா நெருப்பு பிழம்புன்றது அன்லிமிட்டெட் இல்லைங்களா? துகள்கள்ன்றது ஒரு பகுதி தான் அதுல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கோல்டு மைன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா? அதுல உள்ள துகள்கள் தான் நம்ம அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் பகவானுக்கும் நமக்குமான வித்தியாசம் அப்படின்றது. ஒருமைன்றது குவாலிட்டி வைஸ் ஒண்ணு சச்சிதானந்த ஸ்வரூபம், ஆனா வித்தியாசம்ன்றது பாத்தீங்கன்னா குவான்டிட்டி வைஸ், அதாவது பகவானோட சக்தி பிரம்மாண்டமா இருக்கும். நம்மளாம் அவங்க லிமிட்டடே கிடையாது, அன்லிமிட்டெட் இல்லைங்களா? நம்மளாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாரதான் இருக்கும் நம்மளோட சக்திகள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.8 9.9 ஸ்லோகங்கள். சுசித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சுசித்ரா மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. प्रकृतिं स्वामावष्टप्य विजृजामि पुनः पुनः पूदक्राममिमं कृतस्नमवशं प्रकृतेर्वशात् न स मां दानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनमसक्तं देषु कर्मसु. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, பகவானோட கண்ட்ரோல். ஏன்னா பகவான் தான் உருவாக்குனாங்க இல்லைங்களா? இப்ப என்னோட ஒரு பொருள் இருக்கு, ஒரு மொபைல் இருக்கு அப்படின்னா அது என்னோட விருப்பப்படி நான் யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா? அப்படின் போது அது என்னோட அதிகாரத்துல இருக்குன்ற மாதிரி பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. ஏன்னா எல்லாருமே யார்கிட்ட தான் வந்திருக்கோம், பகவான் கிட்டே தான் வந்திருக்கோம். அப்படின்னும் போது பகவானுக்கு கீழ்ப்பட்டவங்கன்றது தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டுமே சித்து அச்சித் ரெண்டுமே எனது விருப்பத்தின்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அதை நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? காரணோதய கஷாய விஷ்ணுவா பகவான் இருக்காங்க, அவங்களுடைய திருமேனியிலிருந்து உலகங்கள்லாம் வெளியில வரும். பகவான் மூச்சை வெளியில விடும்போது திரும்பி எல்லாமே பகவானோட திருமேனிக்குள்ளார போயிடும் அப்படின்னு பாக்குறீங்களா? அப்ப பகவானோட விருப்பப்படி
ஏன்னா எல்லாமே பகவானுக்கு கீழ்ப்பட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அப்ப பகவானோட விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது, பகவானை பந்தப்படுத்த முடியாது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பகவானுக்கு கர்மா அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது இல்லைங்களா? நடுநிலையில் அமைந்துள்ள நான். ஏன்னா பகவான் அப்படின்னும் போதே நம்ம 6 விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னு பார்த்தோம், பற்றற்றவங்களா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும்போது பகவானால இந்த விஷயங்கள் எதுவுமே பகவானை பந்தப்படுத்தாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுவும் பகவானுக்கும் நமக்குமான வித்தியாசம். சரிங்களா? இப்ப நம்மளோட செயல்கள் பௌதீக உலகத்துல இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன உண்டு, கர்மாக்கள் உண்டு இல்லைங்களா? ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.10 ஸ்லோகம். ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. मयात्यशेन प्रकृतिः सूयते सरासरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். குந்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 3 சக்திகள் பகவானுக்கு உண்டு, பிரத்யேகமா 3 சக்திகள் உண்டு. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒண்ணு வந்து ஜட சக்தி, இன்னொன்னு ஆன்மீக சக்தி, இன்னொன்னு தத்தாச சக்தி, ஜீவாத்மாக்கள் அப்படின்னு பார்த்தோம். அதுல பகவானோட சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, பகவானோட மேல்பார்வையில, சரிங்களா, அதாவது காணோதய கஷாய் விஷ்ணு அவங்களோட மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.11 ஸ்லோகம். ஸ்ரீதர் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. अवजानन्ति मां मूढा मनुष्यं तनुमाश्रितं परं पावम् अजानन्तो मभूतमहेश्वरं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இப்ப நம்ம நிறைய ஸ்லோகங்கள் இப்ப பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் தான் சர்வ காரணம்ன்றதுக்கான ஸ்லோகங்கள் எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்களாம், மனித உறவில் நான் தோன்றும் போது பகவான் வந்து லீலைகள்லாம் எடுக்கிறாங்க. எதுக்காக எடுக்கிறாங்க? நமக்கு வழிகாட்டுறதுக்காக, நமக்கு தாத்பரியங்களை புரிய வைக்கிறதுக்காக இல்லைங்களா? ராமர் அவதாரம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கிறதா இருந்தாலும் சரி இல்லைங்களா? எல்லா லீலைகளுக்குமே ஒரு அர்த்தங்கள் உண்டு. கிருஷ்ண லீலைகளையும் பாத்தீங்கன்னா இப்ப சுதாமா, அப்புறம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்படின் போது அதுல எல்லாத்துலயுமே நமக்கு ஒரு மெசேஜ் பகவான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி நமக்கு வழிகாட்டுறதுக்காக பகவான் என்ன பண்றாங்க, நிறைய லீலைகள்லாம் இது அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. அதுல மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்ன ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, பகவானோட ஸ்வரூபத்தை அவங்களால புரிஞ்சுக்க முடியறது இல்ல. அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இவ்வளவு தாத்பரியங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? இது எதுவுமே அவங்களால புரிஞ்சுக்க முடியாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப கிருஷ்ண அவதாரத்திலும் பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரன், அப்புறம் வந்து துரியோதனால என்ன பண்ண முடியல, பகவானை ஏத்துக்க முடியாம இருந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.12 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மோக சாமோக கர்மணோ மோக ஞான விஷேதசஹ ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ரிதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இவ்வாறு குழம்பியவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா யாரு, நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போமே, துரியோதனன், அப்புறம் வந்து இவங்க திருதராஷ்டிரர், சகுனி, இவங்க எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? அவங்கள என்ன பண்ணாங்க, பகவானை ஏத்துக்கல. அப்ப அவங்க நிலைப்பாடு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வாறு குழம்பியவர்கள் பகவானை ஏத்துக்காம இருக்கிறப்ப ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அப்ப அவங்க என்ன பண்ணல, அதர்மம் பண்றதுக்கு அவங்க பயப்படல இல்லைங்களா? அவங்க என்ன அவங்க ஆசைப்படுறாங்களோ அதை செஞ்சுக்கணும், அது யாருக்காவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற எண்ணத்தோட எல்லாம் அவங்க இருந்தாங்க இல்லைங்களா? பகவானை வந்து ஏத்துக்காம. அப்போ யாரெல்லாம் பகவானை ஏத்துக்கலையோ அவங்களுக்குலாம் வந்து ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர் நம்ம பார்க்கலாம். இத்தகு மயங்கிய நிலையில் இவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அப்ப அவங்க அது எந்த என்டீவர் அவங்க பண்ணாலும் சரிங்களா,
அது அவங்களுக்கு என்ன ஏற்படுத்தாது? தோல்வின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானை அடையிறதுதான் ஒரு ஆத்மாவோட நித்தியமான கோல் இல்லைங்களா? அதுதான் எய்ம். ஒரு ஆத்மா பகவானை அடையணும் அதுதான். ஆனா அதை செய்யல, அதை அடைய முடியல அப்படின்னும் போது நம்ம இந்த பிறப்பு சுழற்சியில இருக்கோம்ன்றது அதுவே என்னது? நம்மளோட தோல்வி அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம யாருமே தோல்வி விரும்ப மாட்டோம் இல்லைங்களா பொதுவா. அப்படின்னும் போது நம்ம பகவானை பக்தி பண்ணி பகவானை அடையணும். அதுதான் உன்னதமான ஒரு விஷயம். பகவத்கீதையில கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உபதேசங்களின் படி. அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? அவசியம் நம்ம நல்லபடியா பகவானை பக்தி செஞ்சு அடையணும். அப்படி செய்யல அப்படின்னும் போது என்ன ஆயிடுறாங்க அவங்க எல்லாம்? இந்த ஜட உலகத்திலே பிறப்பு அப்படின்ற சுழற்சியிலே இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அது என்ன ஆகுது? தோல்வி அடையுது அவங்களோட என்டிவர்ஸ் எல்லாமே அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 9.13 ஸ்லோகம். சுசித்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாதமஸ்து மாம் பாத தேவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதா பஜந்த்யன் அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா அர்ஜுனர், பாண்டவர்கள், குந்தி மகாராணி இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? பகவானை பகவானா ஏத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? அப்ப குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்களாம் யாரோட பாதுகாப்புல இருந்தாங்க? மாயையிலேருந்து சிக்காம, சரிங்களா? இந்த ஜட இயற்கையில சிக்காம அவங்க என்ன பண்றாங்க? பகவானோட யோக மாயையில இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர்கள் பரமபுருஷனான பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். அப்ப அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? பகவான் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டவங்களோட நிலைப்பாடு பகவானோட பக்தி சேவையில ஈடுபடுவாங்க நித்தியமா. பகவான் எப்படி ஏத்துப்பாங்களாம்? ஆதி புருஷராகவும் அழிவற்றவராகவும் ஏத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.14 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தச்ருடவ்ரதா நமஸ்யந்தச்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, அப்ப யாரு பக்தி சேவையில இருக்காங்களோ அவங்களோட நிலைப்பாடு பகவான் நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பக்தி சேவையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு, சரிங்களா, எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எப்பயும் பகவானோட பக்தி மட்டும் என்னன்னா நித்தியமா செய்யறது, சரிங்களா? அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்னு மூச்சு விடுறது மாதிரி, சரிங்களா? எப்பயுமே நம்ம தூங்கினாலும் மூச்சுட்டு இருந்தாலும் மூச்சு விட்டுட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அது இயல்பாவே நடக்குது இல்லைங்களா? அதே மாதிரிதான் கிருஷ்ண பக்தியும் இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எப்படி இருப்பாங்க? எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு பகவானை பத்தின விஷயங்கள், அதுதான் லீலைகள், குணங்கள், நாமங்கள், இதெல்லாம் கீர்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு. எப்பயுமே நம்மளுக்கு ஒரு எண்டிவர் நம்ம பண்றோம், பக்தியிலயும் ப்ராக்ரஸ்ல வரோம் அப்படின்னும் போது சில இடங்கள்ல தடங்கல்கள்லாம் ஏற்படும் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும்? ஓவர் கம் பண்ணி நம்ம திடமான உறுதியுடன் முயன்று கொண்டே இருக்கணும். எனக்கு வந்தனை செய்தபடி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அதாவது கிருஷ்ணரை அடையும் வழிகள் இதில் நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அத்தியாயத்தின் சுருக்கத்தப்ப. அப்ப இதெல்லாம் தான் அந்த வழிகள், எப்படி நம்ம பகவானை அடையறதுக்கான முறைகள் என்னென்ன இருக்கு, ப்ராக்ரஸ் அப்படின்றதுதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்துல. மாதாஜி 9.17 ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. இதாகம் அஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமகா வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஸாம யஜுர் ஏவச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ சோ மச். இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. பகவான் தான் சர்வ காரணம் இல்லைங்களா? எல்லாருமே பகவான் கிட்ட இருந்தா விரிவாக்கங்கள் வந்திருக்குன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப தாயும் தந்தையும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. என்னைக்கும் நம்மளெல்லாம் விட்டு பிரியறதே இல்லை. சூப்பர் சொல்லா ஒரு ஆத்மா கூடயும் நம்ம எப்படி ஒரு சின்ன குழந்தைகிட்ட இருப்போமோ, நம்மளோட குழந்தை ரொம்ப சின்னதா இருக்கும்போது அது கூடவே இருப்போம் இல்லைங்களா? ஈவன் கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டா கூட அது கொஞ்சம் பழகுற வரைக்கும் கூடவே இருந்து நம்ம கூட்டிட்டு வரோம், வெளியில வெயிட் பண்ணியாது இல்லைங்களா? அந்த மாதிரி பகவான் எப்பயுமே என்ன பண்றது இல்லையா? சோல்ஸ் ஆத்மா விட்டு பிரியறதே கிடையாது, எப்பயுமே கூடவே இருக்காங்க, சரிங்களா? அப்படின்போது தந்தையும் தாயும் காப்பனும் பாட்டனாரும் நானே. அறிய வேண்டிய பொருள்களும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம், சரிங்களா? அறியப்பட வேண்டிய பொருளும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது பகவான் தான் அப்படின்றது. தூய்மைப்படுத்தும் பொருளும்
சரிங்களா? ஓம் என்னும் மந்திரமும் நானே. நம்மளுக்கு தூய்மை ஏற்படணும். தூய்மைன்றது மனதளவுல நம்ம கிட்ட நிறைய அந்த குறைகள் உண்டு இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பாபங்கள்லாம் நம்ம பண்ணியிருப்போம் இல்லைங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ பல ஜென்மங்கள்ல நம்ம அதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னும் போது நம்ம பக்தி சேவை மூலியமா பகவானின் மூலியமா தான் நம்மளால தூய்மைப்படுத்திக்க முடியும். ஓம் என்னும் மந்திரமும் நானே அப்படின்றத பகவானிங்க குறிப்பிடுறாங்க. சப்தத்தின் இதுவா நம்ம வந்து பகவானை பார்க்கணும், உணரணும் அப்படின்னா அது ஓம்காரம். அப்புறம் ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. வேதங்கள்ல 4 இருக்கு. அதுல ரிக் சாம யஜுர் வேதங்கள் பகவான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 9.18 9.19 ஸ்லோகங்கள். ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. तदिये भर्ता प्रभु साक्षी निवशान् शरणं सुकृत् प्रभवा प्रलयस्थानं निदानं बीजम् अव्ययम् तवां यगं मगं वर्षं निगृह्णां युत्रुसामिज अमृतं चैवं त्रुस சதசஹாம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். நானே இலக்கு. சரிங்களா? ஆத்மா அடைய வேண்டியது பகவானை மட்டுமே தான். நம்ம இந்த ஜட உலகத்துல நிறைய இலக்கு வச்சிருப்போம். அது இந்த ஜட உலகத்தோட முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? இந்த பிறவியோடய முடிஞ்சு போயிடும். ஆனா நம்ம எல்லாரும் நித்தியமான ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னும் போது அது பகவானே அப்படின்னும் போது நானே இலக்கு. காப்பவன், எல்லாரையும் பாதுகாக்கிறது பகவான் தான் இல்லைங்களா? ஏன்னா நம்ம கிட்ட நிறைய கஷ்டங்கள் வரும். நம்மளால முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? டிவோஷனல் சர்வீஸ்க்கு வரும் இல்லைங்களா? அப்படின் போது எல்லாரையும் பாதுகாக்குது. நம்மளால முடியாத பட்சம் நம்ம என்ன உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கா அப்படின்னு தேடுவோம். தேடி அப்ப நம்ம அதுக்கு பக்தி சேவை பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப எல்லாரையும் காக்கிறதுன்றது பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தலைவன், எல்லாருக்கும் தலைவன். சாட்சி, சரிங்களா? வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். எல்லாருக்கும் நெருங்கிய நண்பன் பகவான். நானே படைப்பு, அழிவு மற்றும் எல்லாவற்றின் ஆதாரம், தங்கும் இடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம இதெல்லாம் பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிற விஷயம். நம்ம பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி இந்த தாத்பரியத்தோட நம்ம பகவானை புரிஞ்சுக்கும் போது பகவானோட உயர்ந்த நிலை நமக்கு தெரிய வரும். ஆத்மாவோட நிலை என்னன்னு தெரிய வரும் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு அந்த புரிதல் ஏற்படும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? பக்தியில் நல்லபடியா ஈடுபடுவோம். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரணம் உருவமும் நானே, ஜடச்சேதனம் இரண்டில் என்னில் உள்ளன அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். வெப்பத்தை கொடுக்கறது பகவான். தேஜஸ், ஒளி, வெப்பம் எல்லாம் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? பகவான்கிட்ட இருந்து. மழையை தடுப்பதும் கொடுப்பதும் பகவானே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப மரண உருவமும் நானே அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அச்சித்து சித்து எல்லாமே பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.20 21 ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. 20 ஸ்லைட்ல இல்ல மாதாஜி, இருந்தாலும் வாசிக்கிறீங்களா? யா ஓகே 28. த்ரைவித்யாமாம் சோமபா பூத பாப யங்கை ரிஷ்டுவா சர்வகதிம் பிராத்யயந்தே புண்ணியமாசத்ய சுரேந்தரலோக மஷ்னந்தி திவ்யான் திவி தேவபோகான். 21. எஸ் மாதாஜி. தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் शूने पुण्ये मध्यलोकं विशन्ति एवं त्रयीधर्मम नुप्रबन्धा कथादकदं काम लबन्ते. हरे कृष्णा माताजी. கிருஷ்ண மாதாஜி. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக தேவர்கள் வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவியெடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை வழிபாடு இது வந்து பாத்தீங்கன்னா 7th சாப்டர் இது வந்து ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதாவது 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம்னா பகவானோட எனர்ஜிஸ் எல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பகவானை வழிபாடு பண்ற முறை, பகவான் எல்லாத்துலயும் எப்படி எல்லாம் இருக்காங்க, ஆப்புலன்சஸா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் தேவ வழிபாட்டு நிலை என்ன அப்படின்னு எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதே தாத்பரியத்தில் தான் 9வது அத்தியாயத்தையும் நம்ம பார்ப்போம். பாத்தீங்கன்னா பகவானை பத்தி நிறைய ராஜவித்யா ராஜகுக்கியம் எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானை வழிபாடு பண்ற முறை, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது, பகவான் எல்லாத்துலயும் எப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப தேவ வழிபாடு நிலை எப்படி இருக்கும்ன்றத பார்க்கிறோம். அப்போ
3 விதம். ஒண்ணு தேவர்களை வழிபாடு பண்றது, அப்புறம் விஸ்வரூபத்தை வழிபாடு பண்றது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பகவானை வழிபாடு பண்றது. இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள்லாம் உண்டு. அதுல இது தேவர்களை வழிபடும் முறை. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக, சரிங்களா, வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். பகவான் மேல ஆசை, பகவானை அடையணும், முக்திக்கு விருப்பம் இருக்காது. ஆனா வந்து தர்மத்தின் வழியில அவங்க இருப்பாங்க. நிறைய வேதங்கள்லாம் பயின்று அதன்படி நிறைய யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணுவாங்க. அதனால நிறைய புண்ணிய கர்மாக்களை சேகரிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, சொர்க்கத்தை அடைவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து, ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, வேதத்தின் படி இருக்காங்க இல்லைங்களா, அதனால அவங்க பாபத்தில் ஈடுபட மாட்டாங்க. சோ அதனால அவங்க தூய்மையானவங்களா இருப்பாங்க. புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து நிறைய புண்ணியங்கள் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்திரலோகத்தை அடையிறாங்க. அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு அவங்களோட நிலைப்பாடு என்ன ஆயிடுது, நல்லா அவங்க செஞ்ச அந்த கர்மங்களோட பலன்கள்லாம் நல்லா அங்க அனுபவிச்சதுக்கு அப்புறம் தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். புண்ணிய பலன்கள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, திரும்பவும் இந்த ஜட உலகத்துல பிறவி எடுக்கிறாங்க. இவ்வாறாக புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அவங்க என்ன ஆகுறாங்க, மறுபடியும் புண்ணியங்கள்லாம் தெரிஞ்சு இந்த ஜட உலகத்துல மறுபடியும் பிறக்கிறாங்க. மறுபடியும் நிறைய புண்ணிய கர்மங்களை எடுத்துப்பாங்க. எதற்காக இவங்க இதெல்லாம் பண்றாங்க, தங்களோட சென்சஸ் என்ஜாய் பண்றதுக்காக இல்லைங்களா, தன்னோட புலன்கள்லாம் என்ஜாய் பண்றதுக்காக. ஆக்சுவலா புலன்கள்லாம் எதற்காக, பகவானை திருப்தி பண்றதுக்காக அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. ஆனா வந்து அவங்க தன்னோட சந்தோஷங்களை அனுபவிக்கிறதுக்காக அவங்க இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, தர்மத்தின் வழியில தான் இருப்பாங்க. ஆனா அவங்க பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.22 ஸ்லோகம். ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. अनन्या चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, சரிங்களா, முன்னாடி பார்த்தது தேவர்களை வழிபாடு பண்றவங்க, இந்த புலன்கள் இன்பங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்காக ஆசைப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்றத பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா நித்தியமான அனன்ய பக்தி, சரிங்களா. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்கள், சரிங்களா, பகவானை எப்பயும் வழிபாடு பண்ண. அனன்ய பக்தின்றது சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ்ட், சரிங்களா. ஒன்லி நம்ம என்ன பண்ணோம், கிருஷ்ணரையே நம்மளோட வழிபாட்டு விஷயம், கிருஷ்ணருக்கு நம்மளோட வழிபாடு செய்யணும் அப்படின்றது, எந்த டீவியேஷனும் இல்லாம. அப்ப அதுதான் அனன்ய பக்தின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன். அப்படி யார் இருக்காங்களோ, பகவானோட வழிபாட்டுல யார் நித்தியமா ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? எப்பயுமே நம்ம ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம யோசிக்க கூடாது. உடனே நம்மளுக்கு நிறைய பொருள் கிடைக்கும், நம்மளுக்கு நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும், மறுபடியும் இந்த ஜட உலகத்துல சந்தோஷமா இருப்போமா அப்படின்ற விஷயத்த நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்மளுக்கு வேண்டியவற்றை கொடுத்தோம்னா இன்னமும் நம்ம பக்தியில எந்த அளவு முன்னேற்றம் அடையணுமோ அவ்வளவு அனுகிரகங்களும் நம்மளோட எண்டிவரை பொறுத்து. சரிங்களா? யசோதாம்மா என்ன பண்ணாங்க, ஒரே முழு மூச்சா அனன்ய பக்தின்றது அதையும் நம்ம அந்த பாஸ்ட் டென்ஸ் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். முழு மூச்சா கிருஷ்ணரை எப்படியாவது உரல்ல கட்டி போட்டுறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே அவங்க இருந்தாங்க இல்லைங்களா. வேற எந்த சிந்தனையுமே இல்லை, எப்படியாவது கிருஷ்ணனை கட்டி போட்டுருணும் உரல்ல. அது விறுவிறுக்க வேற அது வேற பண்ணிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. அப்ப அதை பகவான் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அவங்க அம்மா தானே கட்டிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட், இந்த உலகம் எல்லாம் படிச்சவங்க, ஆனாலும் என்ன பண்றாங்க, கட்டுண்டு நிக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி எண்டிவர் அது ரொம்பவே பகவான் பார்ப்பாங்க நம்ம எந்த அளவுக்கு ஆர்வத்தோட இருக்கோன்றது. அப்போ அந்த மாதிரி வேண்டியவற்றை கொடுத்தும் அந்த எண்டிவருக்கு ஏத்த மாதிரி அனுகிரகங்கள் பக்தி சேவையில இன்னும் நல்லபடியா முன்னேற்றம் அடைய அதுக்கான விஷயங்கள். அப்புறம் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும், ஏற்கனவே நம்ம கிட்ட ஓரளவுக்கு பக்தி இருக்கும் இல்லைங்களா, அது மறுபடியும் தாழ்ந்துடாம பகவான் பார்த்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மாதாஜி 9.23 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. येऽप्यन्यदेवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः तेभि मामेव कौन्तेय यजन्त्यविधिपूर्वकम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்கள் நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர் குந்தியின் மகனே. ஆனால் அத்தகு வழிபாடு தவறான
வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானை நேரடியா வழிபாடு பண்ணாம தேவர்கள் மூலியமா வழிபாடு பண்ணி இந்த ஜட உலகத்தில் நிறைய சந்தோஷங்கள்லாம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னும் போதும் அதுவும் என்ன ஆகுது, பகவானை வழிபடுற தாத்பரியத்தில் தான் உண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில், அதாவது இன்டைரக்டா பகவானை வழிபாடு பண்றது, நேரடியா பகவானை வழிபாடு பண்ணாம மறைமுகமா பகவானை வழிபாடு பண்ற முறை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 9.25 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। कृष्णा हरे कृष्ण प्रभु जी। यान्ति देवव्रता देवान् पितॄन् यान्ति पितृव्रताः भूतानि यान्ति भूतेज्य यान्ति मद्यायिनो अभिमां कृष्ण। हरे कृष्ण प्रभु जी, थैंक यू so much. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களுடைய பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களுடைய பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னிடம் வாழ்வர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? தேவர்களை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ அவங்க தேவர்களோட உலகங்கள். சரிங்களா? அவங்க போவாங்க. முன்னோர்களை வழிபடுபவங்க முன்னோர்கள் வாழும் உலகம். அது எங்கன்னா கீழ் லோகங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அங்க ஒரு லோகம் வந்து முன்னோர்களுக்கான இடமா நம்ம பார்ப்போம். பூதங்களை வழிபாடு பண்றவங்க இந்த பூத பிரேத்தங்கள், அதை வழிபாடு பண்றவங்க அந்த உலகத்துக்கு போவாங்க. ஆனா பகவானை யார் வழிபாடு பண்றோமோ அவங்க எங்க போவாங்க, பகவானிடையே இருப்போம். அதாவது பகவான் லோகம் வைகுண்டம் கோலோகத்திலே நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.26 ஸ்லோகம். Yes, Mataji. Patram pushpam phalam toyam yo me bhaktya prayachati tat aham bhaktya ashnami priyatatmanah. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ எப்படி நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், என்ன ஆஃபர் பண்ணணும்ன்றத பகவான் நமக்கு இங்க குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும்ன்றதுக்கும் ஆதாரம் இந்த ஸ்லோகங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இலையோ பூவோ பழமோ நீரோ, இதுதான் ஆதாரம் நமக்கான உணவு பழக்கங்கள்லயும். சரிங்களா? அப்ப இதுல துளசி இலை, பூவு, பழம், அப்புறம் நீர், இதுல நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம என்ன இருக்கோ அதை எப்படி கொடுக்கணும், அன்புடனும் பக்தியுடனும். அதுல என்ன இருக்கணும், அன்பும் பக்தியும். அப்படி இருந்தது அப்படின்னா அதை பகவான் என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. நம்ம எவ்வளவு நம்ம இப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, எல்லாத்துலயும் துளசி எல்லாம் ஆஃபர் பண்ணி துளசியில வச்சு பகவானுக்கு நிறைய உணவுகள் எல்லாம் சமர்ப்பிக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் பகவான் எடுத்து சாப்பிடுறாங்களா அப்படின்னா இதுல நம்மளோட அன்பையும் பக்தியும் பகவான் எடுத்துப்பாங்க. சரிங்களா? அப்போ அது பிரசாதமா மாறுது. நம்ம அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்றது அங்க தாத்பரியம். சரிங்களா? அப்ப இதுதான் வந்து நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும் முறை. அன்போடும் பக்தியுடன் ஒருவன் ஒரு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன். அதுக்கு எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா இங்க பகவான் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தூது போயிருப்பாங்க. சரிங்களா? சமாதானம் பண்றதுக்காக மகாபாரதம் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிலமாவது பாண்டவர்களுக்கு கொடுங்க. ஏன்னா சத்திரியர்கள் அவங்க வந்து தன்னோட தர்மத்தின்படி வாழ்க்கையை வாழணும், அதுக்காக ஒரு 5 நிலமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக ஹஸ்தினாபுரம் போவாங்க. நீங்க என்ன பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் நாங்க மன்னிச்சிடறோம், எங்களுக்கு போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறதுக்காக போவாங்க. ஆனா அப்பயும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, துரியோதனன் வந்து ஒரு குண்டு ஊசி அளவு கூட தர மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஹஸ்தினாபுரத்துல அவங்க தங்க மாட்டாங்க. ஏன்னா சமாதானத்துக்காக போறதுனால அவங்க இடத்துல தங்க மாட்டாங்க. அப்ப விதுரரோட இல்லத்துக்கு போவாங்க. அங்க அவங்க அன்எக்ஸ்பெக்டடா விதுரர் வீட்டுக்கு போனதுனால என்ன ஆயிடும்னா அவங்க 2 பேருக்கும் ரொம்ப பரம சந்தோஷம் ஆயிடும். அந்த சந்தோஷத்துல அவங்க பகவானை பார்த்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. அந்த வாழைப்பழத்தை தோலை எடுத்து பகவானுக்கு கொடுப்பாங்க, அந்த பழத்தை கீழே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அலாதியான சந்தோஷத்துல இருப்பாங்க. சரிங்களா? என்ன செய்யறோம் தெரியாத அளவுக்கு. அப்ப பகவான் அந்த தோலையும் என்ன பண்ணுவாங்களாம், எடுத்துப்பாங்களாம், சாப்பிடுவாங்களாம். பழத்தை சாப்பிடுற அதே முறையில. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, பகவான் நம்மளோட அன்பையும் பக்தியும் தான் அதுல பார்க்கறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.27 ஸ்லோகம். சுஜித்ரா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. யத் கரோஷி யத் தஷ்னாசி யத் ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத்தர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. அப்ப நம்ம எந்த ஒரு விஷயத்துல ஈடுபட்டாலும் சரி, சரிங்களா, அதோட எல்லா பலனையும் நம்ம என்ன பண்ணிடணும், பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடணும் அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல செய்யறது, நம்ம செய்யற விஷயங்கள், சரிங்களா. நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ ஆகாரம், படைக்கிறது, சரிங்களா, கொடுக்கறது, சேரிட்டி, இந்த மாதிரி தவங்கள், நம்ம செய்யற தவங்கள் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காக செய்யணும், பலன் எதிர்பார்க்காம செய்யணும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 9.29 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। समोहं सर्वभूतेषु न मे त्वेषोऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि देदेषु साप्यहम्। हरे कृष्ण माताजी। நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. பகவான் யாருக்கிட்டையும் என்ன பண்றது இல்ல, பொறாமையோ எதுக்கு அவங்களுக்கு பொறாமை வரப்போகுது, அவங்க கிட்ட இல்லாத ஒரு விஷயமா இல்லைங்களா. அப்புறம் பாரபட்சம் காட்டுவதும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எனக்கு பக்தி பண்றவங்களதான் எனக்கு அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் தருவேன். இல்லைன்னா வாழ்வின் ஆதாரம் என்ன, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பஞ்சபூதங்கள். அப்போ நான் எனக்கு பக்தி பண்ணவங்க மட்டும் தான் தருவேன், எனக்கு பக்தி பண்ணாதவங்களும் தரமாட்டேன் அப்படின்னு என்னைக்குமே பகவான் பார்த்தது. எல்லாருமே பகவானோட குழந்தைகள் இல்லைங்களா. அப்ப பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன், ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். ஆனா யாரு பக்தியில ஈடுபடுறாங்களோ அவங்க பகவானுக்கு நண்பன் அப்படின்னு பகவான் குறிப்பிடுறாங்க. அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகின்றேன். ஏன்னா எப்பயும் பக்தியில ஈடுபடும் போது அன்போட நம்ம பகவானை வழிபாடு பண்றோம் இல்லைங்களா. அப்ப நமக்குள்ள பகவான் இருப்பாங்க, அதே மாதிரி பகவானுக்குள்ளேயும் நம்ம இருப்போம். அது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.30 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. अविच्छेत्सु तुरासारो भजते माम् अनन्यभाक् साधुर् एव समन्तव्यः सम्यक् व्यवसितो सः। हरे कृष्ण। ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ இப்ப பக்தி பாதை அப்படின்னும் போது நம்ம இப்ப கிருஷ்ண பக்திக்கு வரோம், வந்த உடனே அடுத்த நாளே பெர்ஃபெக்ஷன் வந்துருமானா கிடையாது. என்ன ஆகும், ஆரம்பத்துல சில தடுமாற்றங்கள் உண்டு இல்லைங்களா. சில செயல்கள் எப்படி செய்யறதுன்னு தெரியாம மத்தவங்களையும் ஹர்ட் பண்ணிடுவோம், நம்மளும் சில தவறுகள்லாம் பண்ணிடுவோம் இல்லைங்களா. அப்படின் போது ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால், பக்தி மார்க்கத்துல நித்தியமா இருக்கும் பட்சத்துல, சரிங்களா. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது குணத்திலிருந்து வர்றது. அப்படின்னும் போது அந்த பக்தி சேவையில் ஈடுபடப்பட அவங்களோட குணம் என்ன ஆகும், பண்பட அவங்க கிட்ட அந்த பிழைகள்லாம் என்ன ஆயிடும், போயிடும். சரிங்களா. அவனை சாதுவாகவே கருத வேண்டும், அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.31 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. शिब्रं भवति धर्मात्मा सस्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति। हरे कृष्ण माताजी। அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்னு பகவானே சொல்லிட்டாங்க. சரிங்களா. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் சரிசமமா இருப்பாங்க, பாரபட்சம் எல்லாம் கிடையாது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க எனக்கு பக்தி பண்றாங்களோ, ஏன்னா நம்ம அன்பை கொடுக்குறோம் இல்லைங்களா பகவானுக்கு, அப்ப அதனால பகவான் நமக்குள்ளார இருக்காங்க, நம்ம பகவானுக்குள்ளார இருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னும் போது அவங்க ஆரம்ப நிலையில சிறிது பிழைகள் செஞ்சிருந்தாலும், அனர்த்தங்கள் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி தொண்டில் சரிவர முன்னேற்றம் அடைய அந்த பிழைகள்லாம், அந்த அனர்த்தங்கள்லாம் அவங்களை விட்டு விலகிடும்ன்றத பார்க்கிறோம். அப்ப அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான் அப்படின்னு தெரியும். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.32 ஸ்லோகம். ராஜேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। मांगी बाधव्य बासृज्य ये अभिषु बाबयोनयः सित्रियो वैश्यास्तदा शूद्रास् ते अभियान्ति परां गतिम्। हरे कृष्णा माताजी।
பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூதரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணமடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இப்போ பகவானை அடையறதுக்கு, பகவானை வழிபாடு பண்றதுக்குன்னு ஏதாவது அடையாளங்கள் உண்டா? இவங்கதான் வழிபாடு பண்ணணும், இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது பிரிவுகள் உண்டானா? கிடையாது. எல்லாருமே ஆத்மானும் போது அவங்க எல்லாருமே என்ன பண்ண முடியும்? பகவானை வழிபாடு பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.34 ஸ்லோகம். मन्मना भव मद्भक्तो मत्याजी मां नमस्कुरु मां ये वैश्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे राजविद्या राजगुह्ययोः नाम नवमोऽध्यायः। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, ஏன்னா மனம் தான் நம்மள டீவியேட் பண்ணிடும், இந்த ஜட உலக சம்பந்தத்துல ஈடுபடுத்திடும். அப்படிப்பட்ட மனசை என்ன பண்ண நம்ம பகவான் மேல ஈடுபடுத்தணும். எனது பக்தனா, அது சேஃபான ஒரு விஷயம், சரிங்களா? எனது பக்தனாகி பகவானுக்கு பக்தி தொண்டில் நம்ம புலன்களை எல்லாம் பகவான் மேல நிலைநிறுத்தணும். எனக்கு வந்தனை செய்து எனக்கு என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து, இந்த மாதிரி முழுமையா பகவானோட நம்ம இணைஞ்சிருக்கும் போது நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்னு, நீ என்னிடமே வருவாய் என்பதை பகவான் நமக்கு இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க, சரிங்களா? இதை நம்ம அத்தியாயம் 9 நம்ம பார்த்தது ராஜவித்யா ராஜகுக்கியத்துல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்லபடியா நம்ம வாழ்க்கையில அதை வெளிப்படுத்தணும் பகவானோட அனுகிரகத்தோட. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9வது அத்தியாய பாராயண பலன்கள். தான் என்ற அகம் அழிந்து ஆத்ம ஞானம் பெற. நர்மதா நதிக்கரையில் ஒரு கோவிலில் பூஜாரியாக இருந்த மாதவன் என்ற அந்தணன் யாகத்தில் பலி கொடுப்பதற்காக ஒரு ஆட்டை சந்தையில் வாங்கி எடுத்து செல்லுகையில் ஆடு அவரை பார்த்து சிரித்து அதன் கதையை இவ்வாறு கூறியது. ஒரு காலத்தில் அந்த பிராமண குலத்தில் பிறந்து பல யாகங்களை செய்து வந்தேன். அப்போது என் குழந்தை நோய்வாய்ப்படவே அவனுக்காக கண்டி தேவிக்கு ஆட்டை பலி கொடுப்பதாக வேண்டி ஒரு ஆட்டுக்குட்டியை பலியும் அளித்தேன். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியின் தாய் என்னை மறுபிறவியில் நீ ஆடாக பிறந்து என் குழந்தையின் நிலை அடைவாய் என்று சபித்தது. ஆகவே நான் தான் இந்த ஆடு பிறவி எடுத்தேன். ஆகவே தான் நான் இந்த ஆட்டு பிறவி எடுத்தேன். மேலும் அந்த ஆடு ராஜா சந்திர சர்மாவின் கதையும் கூறியது. அதாவது பிராமணர்கள் எவரும் பெறக்கூடாத தானமான காலபுருஷ தானத்தை அவர் ஒரு பிராமணருக்கு அளித்தார். அதை பெற்ற பிராமணன் 2 சண்டாளர்களாலும் யமகிங்கரர்களாலும் தாக்கப்பட்டான். அப்போது விஷ்ணு தூதர்கள் அவர்களை துரத்தி விட்டனர். இது எப்படி சாத்தியம் என்று அரசன் கேட்க, நான் அன்றாடம் கீதையின் 9வது அத்தியாயத்தை பாராயணம் செய்கிறேன், அதன் பலனால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றான். ஆகவே 9வது அத்தியாயம் பாராயணம் செய்தால் நம்முள் இருக்கும் தான் என்ற அகம் அழிந்து ஆத்ம ஞானம் பெறுவோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாரும் அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் அவசியம் ஃபில் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து ஃபங்க்ஷன் இருக்கு, டெம்பிள் இனாகிரேஷன் ஃபங்க்ஷன், இஸ்கான் மேங்களூர்ல டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் அவசியம் அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஏப்ரல் 22, 23 இந்த 2 நாளும் வந்து இருக்கு. உங்களுக்கு அங்க தங்கறதுக்கான வசதிகளும் அங்க வந்து உங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா அவசியம் நீங்க வந்து அட்மின்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்க அவசியம்